இனிமே வீட்டு வேலைக்கு ஆளே தேவையில்ல போங்க. ஏன்னா புது ரோபோ வந்துருச்சு. அதுவே பெருக்குது, அதுவே துடைக்குது, அதுவே செல்ஃப் கிளீனிங்கும் பண்ணிக்குது. இதுதான் ட்ரீமியுடைய லேட்டஸ்ட் ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் Dreame X40 Ultra. பேரில் மட்டும் அல்ட்ரா கிடையாதுங்க, கிளீனிங்கும் அல்ட்ராவாக பண்ணுது. ஸோ இந்த ரொபோட்டிக் வேக்யூம் கிளீனரில் என்ன புது ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஃபுல் ரிவ்யூ டெஸ்டிங் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, என் பேர் வானா, இது டெக்னிக்கல் சென்னை. வேறு என்னங்க கேட்க போகிறேன்? வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்கங்க, பாக்ஸில் அப்படி இவங்க என்ன தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் பார்த்துருவோம். பேக்கேஜிங் பாருங்கள், அசத்தலாக இருக்குது. Dreame X40 Ultra அப்படின்னு மேலே பிரிண்ட் பண்ணி நிறைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். டாக்கிங் ஸ்டேஷனுக்கான பேட் இருக்குது. 2 மாப்பிங் பேட், டஸ்ட் கலெக்ட் பண்ணுறதுக்கான பேகு, யூசர் மேனுவல் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு, வாரண்டி கார்டு, ஏதாவது முடியெல்லாம் வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னா ரிமூவ் பண்ணுறதுக்கான ப்ரஷ், பவர் கார்டு இருக்குது, க்ளீன் பண்ணுறதுக்கான சோப் சொல்யூஷன், ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் உள்ள 2 பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருக்குது. அடுத்ததான் நம்ம ஹீரோங்க ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர். இதுதான் டால் டாக்கிங் ஸ்டேஷன். அதாவது ரோபோட்டிக் கிளீனர் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் தான் போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிறது, க்ளீன் ஆகிறது எல்லாமே. ஸோ எல்லாம் குயிக்காக அசெம்பிள் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். டிசைனை பொறுத்த வரைக்கும் ஒயிட் அண்ட் கோல்ட் காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த இடம் வந்து ரொம்பவே க்ளாஸியாக ஷைனியாக, இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரிப்ஸ் எல்லாம் இருக்கிறத பார்க்கும்போது ஒரு ப்ரீமியமாக இருக்குது. ஸோ ஹாலில் எங்கே வச்சாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பிளாஸ்டிக் பில்ட் இருந்தாலும் ஃபினிஷ் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த வேக்யூம் கிளீனர் மேலே லிடார் நேவிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதோடு இதில் எல்இடி லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கேமரா இண்டிகேட்டரும் இருக்குது. ஏஐ பேஸ்ட் ஐஆர் சென்சார் இருக்குது. அதோட ஹெச்டி கேமரா லேசரும் இருக்குது. டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இது கூடவே 3D dual line sensor அப்படின்னு இத்தனை சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க, கிளீனிங் பெஸ்ட்டாக இருக்கிறதுக்காக. மேலே 3 பட்டன்ஸ், மேனுவல் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆன் ஆஃப்க்கு, இன்னொன்று ஸ்பாட் கிளீனிங், அதுக்கப்புறம் ஹோம் பட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப டாக்கில் போயிட்டு சார்ஜ் ஆகணும் அப்படின்னா இந்த ஹோம் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதுவே போய் டாக்கில் வந்து சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம ஆப் வழியாகவும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ ஆப்பில் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஆப்பில் வந்து நீங்கள் QR கோட் ஸ்கேன் பண்ணியும் கனெக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா டைரெக்டாக டிவைஸையும் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஆட் அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் X40 சீரீஸ், ஏன்னா இது X40 Ultra இல்லையா, ஸோ X40 சீரீஸ் நான் செலக்ட் பண்ணுறேன். X40 Ultra நான் செலக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து வைஃபை பாஸ்வேர்ட் கேட்குது. வைஃபை பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிடலாம். திஸ் ரோபோட் ஹேஸ் டர்ன்ட் ஆன் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து டிவைஸ் வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ ஒன்ஸ் ஆப்போட கனெக்ட் ஆனோடனே இது வழியாகவே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ 66% வந்து சார்ஜ் இருக்குது அப்படின்னு காட்டுது. கோ டு டிவைஸ். ஸோ ஒன்ஸ் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் மேப்பிங், அதாவது நம்ம ஹால் எங்கே இருக்குது, டைனிங் ரூம் எது, கிச்சன் எதுன்னு அதுவே வந்து மேப்பிங் பண்ணிவிடும். அப்போ தான் வந்து டெய்லி க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட ஆப்பில் வந்து உங்கள் வீட்டில் நாய் பூனை ஏதாவது வளர்க்குறீங்க அப்படின்னா இதை எனேபிள் பண்ணிவிடுங்க. அதையும் வந்து இது சென்ஸ் பண்ணி அது பக்கத்துலேயே போகாது. இப்போ வந்து மேப்பிங் பண்ணுது, அதாவது எந்தெந்த ரூம் அப்படின்னு சொல்லி அதுவே வந்து டிசைட் பண்ணி மேப்பிங் பண்ணுது. அதுக்கப்புறம் நம்மளும் டைனிங் ரூம், ஹால் அப்படின்னு இதை செப்பரேட் பண்ணிக்கலாம். ஸோ மேப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதை பார்க்கலாம். இந்த ரோபோட்டிக் கிளீனர் நான் வந்து ஒரு வாரமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கும் நான் காட்டுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இதில் இருக்க சில ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடு ரீச் டெக்னாலஜி. பொதுவாக வந்து மற்ற ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர்லாம் வந்து கார்னர்ஸ், அதாவது ஓரத்தில் போகும்போது வந்து அந்த அளவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ணாது. ஆனால் இதில் வந்து இந்த சைடு ரீச் டெக்னாலஜி இருக்கிறதுனால
ப்ரஷ் வந்து ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்டெண்ட் ஆகிடும். கார்னர் அப்படின்னு டிடெக்ட் பண்ணிவிட்டு சென்சார் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி ஓரத்தில் இருக்க எல்லா குப்பையும் அழகாக க்ளீன் பண்ணிடுது. ஸோ அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுது எனக்கு. அது மட்டும் இல்லை, கார்னரை துடைக்கிற மாதிரி வந்து MopExtend டெக்னாலஜி, அதாவது ரோபோ ஸ்விங் டெக்னாலஜின்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மாப்பிங் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா கார்னர் போனோன்னா அதையும் சென்ஸ் பண்ணி MopExtend ஆகி துடைக்க ஆரம்பிச்சிருது. பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதோட சக்ஷன் பவரும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. 12,000 பாஸ்கல்ஸ் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாத குப்பையெல்லாம் கூட இது வந்து அழகாக சக்ஷன் பண்ணி எடுத்துருது. நான் சோஃபாவில் கூட ஓட விட்டு ட்ரை பண்ணேன், சோஃபாவே க்ளீன் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு சக்ஷன் பவரும் நல்லாயிருக்கு. அடுத்ததாக நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்ட ஒரு ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் க்ளீனிங். ஆமாங்க, இது ஒரு ரொபோட்டிக் வேக்யூம் கிளீனர் மட்டும் இல்லை, உள்ளே வந்து ஒரு மினி வாஷிங் மிஷின் இருக்கிற மாதிரி அதுவே அது க்ளீன் பண்ணிக்குது. நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா மாப் பேட்ஸ், தொடச்சதுக்கப்புறம் மற்ற ரொபோட்டிக் வேக்யூம் கிளீனரில் என்ன பண்ணுவோம், நம்ம அதை கழட்டிட்டு மெஷின் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணணும். ஆனால் இதில் அந்த அவசியமே கிடையாது. மாப் பேட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போய் 70 டிகிரி செல்சியஸில் ஆட்டோமேட்டிக்காக ஹாட் வாட்டரில் அதுவே க்ளீன் ஆகிடும், அதுவே ட்ரையும் பண்ணிடும். ஸோ ஒரு மினி வாஷிங் மிஷின் ட்ரையர் மாதிரி அதுவே வேலை செய்து, நமக்கு எந்த வேலையும் இல்லை. மாப் ட்ரையிங், மாப் கிளீனிங் அதுவே பண்ணிடும். அதோட ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுற மாதிரி ஆட்டோ எம்டி டெக்னாலஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னென்னு கேட்குறீங்களா? இதில் கலெக்ட் ஆகுது இல்லையா டஸ்ட்டு, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து டஸ்ட் பேக்கில் போய் உங்களுக்கு கலெக்ட் ஆகிடும். நம்ம எடுத்து டஸ்ட் பேக்கில் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அதுவே கலெக்ட் ஆகி வச்சிரும். அதே மாதிரி இதில் யூஸ் ஆகுதுல தண்ணி, அழுக்கு தண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு, அதுவும் தனியாக உங்களுக்கு கலெக்ட் ஆகிடும். நம்ம எடுத்து டிஸ்போஸ் பண்ணிக்கணும். அதோட ஆட்டோ ஃபில்லிங், ஆட்டோ ட்ரெயினிங் அப்படின்னு இருக்குது. இங்கே 2 பேஸ்கெட் இருக்கு இல்லையா தண்ணிக்கு, ஒரு இதில் நல்ல தண்ணி, ஒரு இதில் அழுக்கு தண்ணி கலெக்ட் ஆகும். இந்த நல்ல தண்ணி வந்து நம்ம டேப்போட கனெக்ட் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஃபில் ஆகிடும். அதே மாதிரி இந்த அழுக்கு தண்ணி வெளியே போகிறதுக்கு வந்து நம்ம ட்ரைனேஜோட கனெக்ட் பண்ணிட்டோம் பைப்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ட்ரெயின் ஆகிடும். அந்த மாதிரியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக நம்ம எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, எல்லாமே அதுவே பார்த்துக்கும். ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் இது வரைக்கும் நான் எந்த ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர்லையும் பார்க்கல. எனக்கு ரொம்பவே புதுசாக இருந்தது. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா தவறாமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ சென்சார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே ஆப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நாங்கள் சரி எப்படி தான் இது ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்து நானும் அங்கங்கே வந்து ஒரு பொம்மையை வச்சு பார்த்தேன். ஸோ கரெக்டாக ஏதாவது ஆப்ஜெக்ட் இருக்குன்னா இமீடியட்டாக அங்கேருந்து தள்ளி போயிடுது. அதே வந்து மற்ற ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே அந்த ஆப்ஜெக்டையே சேர்த்து தள்ளிக்கிட்டே போகும். அப்படி இல்லாமல் பிளான்ட் இருக்குது, இல்லை ஒரு ஷூ இருக்குது, கரெக்டாக அது வந்து டிடெக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து தள்ளி போயிடுது, டிஸ்டர்ப் பண்ணலை. அதோட நமக்கு மேப்லேயும் வந்து இங்கே ஆப்ஜெக்ட் இருந்தது, அதனால் என்னால் க்ளீன் பண்ண முடியல அப்படின்னும் காட்டிடுது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பெட்டு கீழே போகுது, இல்லை சோஃபா கீழே போகுது, இருட்டாக இருக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக எல்இடி லைட் ஆன் பண்ணி அங்கே ஏதாவது ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோ. இந்த கேமரா ஆக்சஸ் நமக்கு ஸ்மார்ட் ஃபோன்லேயே இருக்குது. ஸோ ஸ்மார்ட் ஃபோன் வழியாக இது என்னெல்லாம் பார்க்குது, எங்கே போகுது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதோட வந்து உங்கள் வீட்டில் பெட்ஸ் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து அழகாக இது டிடெக்ட் பண்ணி வச்சுக்கோ, அந்த பக்கம் போகவே போகாது. ஸோ அதுவும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட கார்பெட் இருக்குது, மிதியடி இருக்குது அப்படின்னா அதையும் கரெக்டாக டிடெக்ட் பண்ணிவிடும். கார்பெட்டுக்குன்னே தனியாக ஒரு ஆப்ஷன் இருக்குது ஆப்பில், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா கார்பெட் ஹைட்டுக்கு வந்து லிஃப்ட் ஆகி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடுது. கார்பெட் பூஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ மைன்யூட் தூசி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருது. அதோட க்ளீன் ஜீனியஸ் அப்படின்னு ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி மாதிரின்னு வச்சுக்கலாம். அதாவது எல்லார் வீட்லேயும் வந்து ஃப்ளோர் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒரு ரூமில் டைல்ஸு, மார்பிள், வுட் ஃப்ளோர் இருக்கும் இல்லையா, அதை வந்து இதுவே டிடெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஷர் போட்டு துடைக்கும். அதனால் வந்து ஒவ்வொரு ஃப்ளோருக்கு ஏற்ற மாதிரி அதுவே கஸ்டமைஸ் பண்ணிக்குமா. அதோட ஸ்டெயின் டிடெக்ஷனும் பண்ணும். இது எப்படி பண்ணோம்னா, ஃப்ரண்ட்டில் கேமரா இருக்கு இல்லையா, அது வழியாக பார்த்து இங்கே அழுக்கு அதிகமாக இருக்குன்னா 2-3 வாட்டி போய் அதுவே மாப் பண்ணி கொடுக்குது. ஸோ வீடு பார்த்திங்கன்னா கையில் துடைச்ச மாதிரி ரொம்ப க்ளீனாக சுத்தம் பண்ணிடுது. அது மட்டும் இல்லை, ஸ்டெப்ஸில் நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே விழாமல் இருக்கா அப்படின்னு அதையும் செக் பண்ணி பார்த்தோம். அதுவுமே அழகாக சென்சார்ஸ் டிடெக்ட் பண்ணி ஸ்டெப்ஸ் ஓரத்தில் போயிட்டு உங்களுக்கு க்ளீன் பண்ணி தருது. நீங்கள் டேபிளில் வச்சாலுமே வந்து உங்களுக்கு டேபிள்லேருந்து கீழெல்லாம் விழலை, அதுவே அழகாக க்ளீன் பண்ணிடுது. அந்த சென்சார்ஸுமே நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ இங்கே சார்ஜிங் அப்படின்னு சொல்லும்போது பேட்டரி கெப்பாசிட்டியும் நல்லாவே கொடுத்துருக்காங்க, 6400 mAh. ஸோ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பெரிய வீடாக இருந்தாலும் கூடவே சிங்கிள் சார்ஜில் உங்களுக்கு ஃபுல்லாக தொடச்சி கொடுத்துரும். எனக்கு ஹால் மட்டுமே ஒரு 4 to 5% தான் பேட்டரி ட்ரெயின் ஆச்சு. ஸோ அதுவுமே நல்லா ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஃபீச்சர்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு, வேணாம் முதல்ல விலையே சொல்லு அப்படின்னு கேட்குறீங்கன்னா விலை கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் இப்போ அமேசானுடைய ரிப்பப்ளிக் டே சேல் போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் இந்த ப்ராடக்ட் வந்து 70% ஆஃபரில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க லிங்க் வேணால் நான் தரேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த விலைக்கு வர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து என்ன கேட்டால் நிறைய புது டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் க்ளீனிங், அதுவே க்ளீன் பண்ணிக்குது, ஸ்டெர்லைஸ் பண்ணிக்குது, ஓரத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த எக்ஸ்டெண்ட் டெக்னாலஜிலாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஜஸ்ட்டு டெக்னாலஜி அப்படின்னு சொல்லாமல் ப்ராக்டிக்கலாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. ஸோ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, என்னால் வீட்டு வேலை வச்சு ஆள் மெயின்டைன் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி.